ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம ஒரு 50,000 பட்ஜெட்டில் ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். யூஸ்வலாகவே நம்ம 50,000 பட்ஜெட்டில் பிசி பில்ட் பண்ணால் கிராஃபிக்ஸ் கார்டு சூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த பட்ஜெட்டில் நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு சூஸ் பண்ணால் ஒரு சின்ன கிராஃபிக்ஸ் கார்டு தான் சூஸ் பண்ண முடியும். அதால் AAA டைட்டில்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் இந்த பில்டில் நாம இந்த 50,000 பட்ஜெட்டில் கிராஃபிக்ஸ் கார்டோட ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். இந்த பில்ட்டை நம்மளால் ஒரு 95% ஆஃப் எல்லா AAA டைட்டில் கேம்ஸுமே நம்மளால் 1080p அல்ட்ராவில் 60 fps மேலே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ வாங்க இந்த பில்ட் ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த பில்டுக்கான CPU நம்ம சூஸ் பண்ண போகிறது i3யோட 12th gen தான். ஸோ i3 நம்ம எல்லாருமே ரொம்ப பட்ஜெட் ஓரியன்ட் CPU நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. i3 உண்மையிலே ஒரு பெஸ்ட் பட்ஜெட் CPU. மிட் ரேஞ்ச் பிசி பண்ணுறவங்களுக்கு இதுதான் ஒரு பெஸ்ட்டான CPU. இது i5 11th gen விடையுமே ரொம்ப பெட்டரான CPU. ஸோ இதிலே புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இது எவ்வளோ பவர்ஃபுல்னு. ஸோ இந்த பில்டுக்கு நம்ம இந்த i3 12th gen சூஸ் பண்ணலாம். 1200. ஆக்சுவலாக நம்ம இங்கே FPN தான் சூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம இந்த பில்டில் கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு இன்டர்னல் கிராஃபிக்ஸ் தேவையில்லை. அப்புறமா மதர் போர்டு. ஆக்சுவலாக மதர் போர்டில் நம்ம H610 தான் சூஸ் பண்ண போகிறோம். B660 நமக்கு தேவையில்லை. ஏன்னா i3 ப்ராசஸருக்கு H610 போதுமானது தான். நீங்கள் i5 வேரியன்ட் போனீங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்க ஒரு B660 மதர் போர்டு சூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இங்கே சொன்ன மாதிரியே நான் H610 தான் சூஸ் பண்ண போகிறேன். அதுலேயுமே கொஞ்சம் டீசெண்டான மதர் போர்டு தான் சூஸ் பண்ண போகிறோம். நான் MSIயோட சூஸ் பண்ணுறேன். MSI Pro. ஸோ இப்போ இந்த மதர் போர்டை பற்றி பார்க்கலாம். இதுதான் மதர் போர்டு. கொஞ்சம் நார்மலான மதர் போர்டு தான். உங்கள் கூலிங்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஆக்சுவலாக ஃபேனோட RTM கண்ட்ரோல் பண்ண தான். பெர்ஃபார்மன்ஸ் மோடில் ஃபுல் RTMல, சைலண்ட் மோடில் மினிமம் RTMல, அப்புறமா மேனுவலாக கூட நம்ம எவ்வளோ ஃபேன் கார்டும் செட் பண்ணலாம். அது எவ்வளோ RTMல ஸ்பின் பண்ணணுங்கிறத. இந்த பட்ஜெட் மதர் போர்ட்லேயே அவங்க டிபிக் லைட் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே இந்த லைட் பக்கத்தில் மென்ஷன் பண்ணிக்காங்க பூட், VGA, DRAM, CPU. அதாவது இந்த மென்ஷன் பண்ணிக்கிற ஹார்ட்வேரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த பக்கத்தில் இருக்க அந்த லைட் பிளிங்க் ஆகும். ஸோ அதை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறது. இந்த பட்ஜெட் மதர் போர்ட்லேயே இந்த ஃபீச்சரை கொடுத்துருக்கிறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான். நம்மளால் ஈஸியாக நம்ம பிசியில் ஏதாவது ஹார்ட்வேர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஈஸியாக ஃபவுண்ட் அவுட் பண்ண முடியும். 1 GB per LAN தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு M2 இருக்குது. MD ஸ்டோரேஜ் ஃபாஸ்டான ஸ்டோரேஜ் தான். USB 3.2 வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. மற்றபடி PC Gen 4 சப்போர்ட் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நமக்கு GPU அப்கிரேடுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கூட இந்த பில்டோட நல்ல GPU தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆடியோ வந்து இவங்க என்னதான் செப்பரேட் சிப் கொடுத்துருந்தாலுமே இதில் ஒரு பேசிக்கான ஆடியோ தான் இருக்குது. 8 series ALC தான் இருக்குது. இது ரொம்ப லோ கிடையாது. ஒரு நார்மலான ஒரு ஆடியோ தான். மற்றபடி யூஸ்வலாக வர MSI மதர்போர்டில் இருக்க சேஃப்டி ஃபீச்சர்ஸ், அப்புறமா Windows 11 ரெடி வித் T10 2.0. அப்புறமா இது அவுட் ஆஃப் த பாக்ஸ்லேயே 12th gen 13 சப்போர்ட் இருக்குது. அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இன்டெல் பூஸ்ட் டெக்னாலஜி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அப்புறமா கிராஃபிக்ஸ் கார்டு. இந்த பில்டுக்கு இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இந்த பில்டுக்கு நான் Nvidiaவோட 1660 சூப்பர் கிராஃபிக்ஸ் கார்டு தான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு சூஸ் பண்ணுறீங்கன்னா வித்தவுட் சூப்பர் மாடல் மட்டும் சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதுலேருந்து வர பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு ப்ரைஸோட கம்பேர் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒர்த்து கிடையாது. எப்போவுமே சூப்பர் மாடலே சூஸ் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸிங் இப்போ 20,000 இருக்குது. அதனால தான் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு நான் இந்த பில்டு சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களுமே இந்த பில்ட் பண்ணுறீங்கன்னா வித்தவுட் சூப்பர் மாடல்னா நீங்கள் போகாதீங்க. நீங்கள் வெயிட் பண்ணி AMDயோட 6600 வாங்கலாம். இது உண்மையிலே ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு தான். ஆல்மோஸ்ட் 3050க்கு ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஒரு 2-3 FPS தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்றபடி ஆல்மோஸ்ட் சேம் தான். ஆனால் RTX ஃபீச்சர்லாம் இருக்காது. GTXோட எல்லா ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு. இதோட ப்ரைஸ் இன்னும் கொஞ்சம் ட்ராப் ஆக சான்ஸ் இருக்குது. ஆனால் இது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடும் சீக்கிரமே. இதே ப்ரைஸில் ஒரு 20,000 21,000 சீக்கிரமாகவே AMDயோட RTX 6600 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபியூச்சரில் பில்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமில் இருக்க கிராஃபிக்ஸ் கார்டோட ப்ரைஸை செக் பண்ணி பில்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிராஃபிக்ஸ் கார்டோட ப்ரைஸ் இப்போவும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிட்டு தான் வருது. ஸோ அப்புறமா பவர் சப்ளை எப்போவுமே ரொம்ப சீப்பாக சூஸ் பண்ணாதீங்க. அது உங்கள் காம்பனன்ட்ஸை டேமேஜ் பண்ண நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே பவர் சப்ளை நல்ல பவர் சப்ளை சூஸ் பண்ணுங்கள். நமக்கு இங்கே 650 வாட் தேவைப்படுது. நான் 650 வாட்டே சூஸ் பண்ணுறேன். நான் யூஸ்வலாக ஜிகாபைட் தான் போவேன். பட்ஜெட்லாம் அவங்க தான் கொஞ்சம் நல்ல பவர் சப்ளையாக கொடுக்குறாங்க. ஸோ இங்கே நானும் ஜிகாபைட்டோட 650 வாட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே யூஸ்வலாக ஜிகாபைட்டில் வர மாதிரி எல்லாமே சேமாக தான் இருக்கும். உங்களுக்கு நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்புறமா கேபினெட்டில் நான் எப்போவுமே ரொம்ப பட்ஜெட் பில்ட் பண்ணாலுமே கொஞ்சம் டீசெண்டான கேபினெட் தான் சூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் கேபிள் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலாக ஏர்ஃபுல்லாக பார்த்து தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் ஜிகாபைட்டோட கேபினெட் தான் சூஸ் பண்ண போகிறேன். ஜிகாபைட்டோட C200. ஸோ இப்போ இந்த கேபினெட்டை பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த கேபினெட். முன்னாடி கூட கிளாஸ் பேனல் தான், சைட்லைன் கிளாஸ் பேனல் தான். முன்னாடி ஒரு ஸ்மோக் எஃபெக்டில் ஒரு கிளாஸ் பேனல் கொடுத்துருப்பாங்க. இந்த கிளாஸ் பேனலுக்கு மேலே ஒரு LED ஸ்ட்ரிப் கொடுத்துருப்பாங்க. 7 கலர் LED ஸ்ட்ரிப். ஆக்சுவலாக இது நம்மளால் சாஃப்ட்வேரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இதுக்காக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அது வழியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த RGB பிடிக்கலன்னா நம்மளால் இதை டர்ன் ஆஃப் பண்ணி கூட வைக்க முடியும். ஸோ இதுதான் இதோட IO போர்ட்ஸ். இதோட சைடு டெம்பர் கிளாஸ் கூட லைட்டாக ஸ்மோக் எஃபெக்டில் தான் இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம இந்த ஃபுல் கேமராஸையும் டீஅட்டாச் பண்ணலாம். மேக்னெட் டஸ்ட் ஃபில்டர் கூட இருக்குது, க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்பெஷலாக இதோட ஏர் ஃப்ளோ அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறது. முன்னாடி என்ன தான் ஃபுல்லாக கவராக இருந்தாலுமே சைடில் ஏர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏர் உள்ளே போகிறதுக்கு. ஸோ நம்ம அங்கே ஃபேன் இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த வென்டிலேஷன் வழியாக ஏர் சக்காகி உள்ளே போயிடும். அப்புறமா ஹீட்டான ஏர் எல்லாமே வெளியே போகும். அந்த மாதிரி கரெக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சீப்பான கேபினட் போகும்போது சம்டைம்ஸ் முன்னாடி ஃபுல்லாக ப்ளோக் பண்ணியிருப்பாங்க, ஏர் வென்டிலேஷன் எதுவுமே இருக்காது. அந்த டைமில் நீங்கள் முன்னாடி ஃபேன்ஸ் போட்டாலுமே எந்த யூஸுமே கிடையாது. ஸோ எப்போவுமே கேபினட் வாங்கும்போது இந்த மாதிரி ஏர் ஃப்ளோ செக் பண்ணி வாங்குங்க கண்டிப்பாக. அப்புறமா ரேடியேட்டர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. டாப்பில் 240 mm தான், ஃப்ரண்ட்ல 280 mm தான் நம்மளால் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் 360 mm ரேடியேட்டர் போடுறதா இருந்தால் இந்த கேபினட் உங்களுக்கு கிடையாது. நம்மளோட இந்த பில்டுக்கு ஆக்சுவலாக ஏற்கனவே ஓகே தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன், இன்கேஸ் நீங்கள் இந்த கேபினட் வாங்கிட்டு ஃபியூச்சரில் 360 mm ரேடியேட்டர் போடணும்னா அது முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணி வாங்குங்க. அப்புறமா CPU ஹைட், அதாவது ஏர்கூலர் போடுறதுக்கு GPUலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதை பார்த்து வாங்குங்க. ஸோ இது ஒரு நல்ல கேமரா. இந்த பட்ஜெட்டில் பில்ட் குவாலிட்டிலாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ரேம் நம்ம இங்கே 16 GB போக போகிறோம். இங்கே 2023 எல்லாமே 8 GB வச்சு நம்மளால் ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் எடுக்க முடியாது. இனி வரப்போகிற கேம்ஸ் எல்லாமே ரொம்ப கிராஃபிக்ஸ் இன்டென்சிவாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக இந்த பட்ஜெட்லையும் அதை ப்ளே பண்ணி தான் பார்க்கணும் எப்படியாவது. ஸோ அதனால தான் நம்ம 16 GB டுவல் சேனல் ரேம் தான் சூஸ் பண்ண போகிறோம். யூஸ்வலாகவே பட்ஜெட்னா நமக்கு இங்கே இருக்க ஒரே ஆப்ஷன் ஏடைட்டாவோட D30 தான், அதான் சூஸ் பண்ண போகிறோம். 2 ஸ்டிக் சூஸ் பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா 16 GB × 2 கூட போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு 50,000 முடிக்கணுங்கிறதுக்காக 8x2 போகிறோம். இந்த மதர் போர்ட்லையும் 2 ஸ்லாட் தான் இருக்குது. அப்புறமா எப்போவுமே ஹார்ட்ஸ்க்கு நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். ஹார்ட்ஸ்க்கு எப்போவுமே ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஐடியா கிடையாது. SSDலையுமே NVMe SSD தான் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே தான் இங்கேயும் 500 GB ஒரு NVMe SSD. ஏடைட்டா ஸ்லாட் 6 தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பில்டை நம்ம முடிச்சுட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இருந்தாலுமே பட்ஜெட் 49,000 தான் வந்துருக்கு. டே பை டே இதோட ப்ரைஸஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிட்டு தான் இருக்குது. எஸ்பெஷலி GPUயோட ப்ரைஸ் எல்லாமே. இந்த மதர் போர்ட் ப்ரைஸுமே இன்னும் ட்ராப் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் மதர் போர்ட் சூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல மதர் போர்டாக சூஸ் பண்ணுங்கள். பட்ஜெட் மதர் போர்டுன்னு இருக்கிறதுலே ரொம்ப லோவன் மதர் போர்டாக சூஸ் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரிலையபிளாக இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்குமே பட்ஜெட்டில் இருந்தாலுமே கொஞ்சம் நல்ல ரிலையபிள் மதர் போர்டாக சூஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த பில்டோட பெஞ்ச் மார்க் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணும், எவ்வளோ FPS கொடுக்கும்னு பார்க்கலாம். ஸோ முதல் கேம் GTA 5 இருந்தால் ஆரம்பிக்கலாம். எல்லாரோட ஃபேவரட் கேம் இதுதான். GTA 5 அல்ட்ரா செட்டிங்ஸில் 1080p ஃபுல் அல்ட்ரா செட்டிங், அட்வான்ஸ் கிராஃபிக்ஸ் மட்டும் டவுன் ஆஃப் பண்ணதில் மேக்ஸிமமாக 137 FPS அச்சீவ் பண்ண முடியுது. ஆவரேஜாக 126 FPS தான். ஸோ நீங்கள் ஒரு ஹையர் ரிஃப்ரெஷ் ரேட் மானிட்டர் வச்சாலுமே உங்களுக்கு நல்ல கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்புறமா ரேசிங் ஃபேன்ஸ் Forza Horizon 5 இதுக்குள்ளே பெஸ்ட் ரேசிங் கேம். இதுவுமே 1080pல ஃபுல் அல்ட்ரா செட்டிங்ஸில் மேக்ஸிமமாக 99 FPS கிடச்சிது. ஆவரேஜாக 87 FPS கிடச்சிது. அப்புறமா நியூ கேம்ஸ் ஸ்பைடர்மேன் ரீமாஸ்டர்ட், இதில் மேக்ஸிமமாக 105 FPSம் ஆவரேஜாக 82 FPSம் கிடச்சிது. அப்புறமா PUBG PC 1080p ஃபுல் அல்ட்ரா செட்டிங், இதில் மேக்ஸிமமாக 95 FPS கிடச்சிது. ஆவரேஜாக 84 FPS கிடச்சிது. PUBGயில் இவ்வளோ FPS கிடைக்குது, உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி நல்ல FPSை இதால் எல்லா கேம்ஸ்லேயும் கொடுக்க முடியும். சில கேம்ஸில் மட்டும் நம்மளால் கொஞ்சம் FPS ட்ராப் ஆக முடியும். அதாவது 50 FPS 40 அந்த மாதிரி God of War, அப்புறமா Assassin's Creed Valhalla இந்த மாதிரி கேம்ஸில் எல்லாமே ஃபுல் அல்ட்ரா செட்டிங்கில் ப்ளே பண்ணுவோம். நம்மளால் 60க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பிளேயபிள் தான், அப்போவுமே நம்மளால் கண்டிப்பாக அல்ட்ரா செட்டிங்கில் ப்ளே பண்ண முடியும். நான் சொன்னது 60க்கு மேலே போகாதுன்னா நம்மளால் கண்டிப்பாக எல்லா கேம்ஸையும் ப்ளே பண்ண முடியும் இந்த பில்டில். ஸோ 50,000 பட்ஜெட் இருக்கிறவங்களுக்கு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டோட ஒரு பில்ட் வேணும்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் இப்போ இமீடியட்டாக இந்த பில்ட் பண்ண போறீங்கன்னா தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் பண்ண போறீங்கன்னா அந்த டைம் இருக்க கிராஃபிக்ஸ் கார்டோட ப்ரைஸை செக் பண்ணி பாருங்கள். AMDயோட கிராஃபிக்ஸ் கார்டு ப்ரைஸ் ட்ராப் ஆக சான்சஸ் இருக்குது. அந்த காரில் 10 to 15 FPS இனிமேல் கொடுக்க சான்சஸ் இருக்குது. அதோட ப்ரைஸிங் கூட 21,000 வரை இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த PC பில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.